Hey guys, welcome to the Modern Marathadi. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜனவரி 11க்கான டெய்லி கரண்ட் அஃபேர்ஸை பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் நியூஸ், RRR wins Best Original Song for Naatu Naatu at 2023 80th Golden Global Award. Who is the music director of this song? ஆர்ஆர்ஆர் RRR மூவி வந்து பெஸ்ட்டு ஒரிஜினல் சாங்ஸ் ஃபார் நாட்டு நாட்டு அப்படின்ற சாங்குக்கு வின் பண்ணியிருக்கு. எத்தனாவது குளோபல் அவார்ட்லனா 80th குளோபல் அவார்டில். இப்போ கொஸ்டின் என்னென்னா, இந்த பாட்டோட மியூசிக் டைரக்டர் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து MM கீரவாணி. அவங்க தான் இந்த படத்துக்கான மியூசிக் டைரக்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? Ministry of Road Transport and Highways has observed the Road Safety Week. The Road Safety Week is from Ministry of Road Transport and Highways வந்து Road Safety Week-ஐ வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. ரோட் சேஃப்டி வீக் வந்து என்னையிலேருந்து என்னைக்கு அப்படின்னா ஜனவரி 11th இருந்து ஜனவரி 17th வரை. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? விராட் கோலி ஈக்குவல்ஸ் சச்சின் டெண்டுல்கர்ஸ் ரெக்கார்ட் ஆஃப் ஸ்லாமிங் 20 ODI centuries. He took dash innings to score his 20th ODI 100. விராட் கோலி வந்து சச்சின் டெண்டுல்கரோட ரெக்கார்டை வந்து ஈக்குவல் பண்ணியிருக்காரு. என்ன ரெக்கார்டு அப்படின்னா 20 ODI ஒன் டே இன்டர்நேஷ்னல் செஞ்சுரியை வந்து செஞ்சுரி ரன்ஸ் அடித்து விராட் கோலி வந்து சச்சினோட ரெக்கார்டை வந்து ஈக்குவல் பண்ணியிருக்காரு. இவர் எத்தனாவது இன்னிங்ஸ் டேஷ் இன்னிங்ஸில் இவர் இந்த ரெக்கார்டை பண்ணியிருக்காரு அப்படின்னா 99th 99 இன்னிங்ஸ் விளாண்டு இந்த ரெக்கார்டை வந்து இவர் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு. யார்? விராட் கோலி அச்சீவ் பண்ணியிருக்காரு. சரிங்களா? சச்சினுக்கு வந்து இதே ரெக்கார்டு எடுக்க 160 இன்னிங்ஸ் விளாண்டுருக்காரு. இப்போ இதுவரை பார்த்தோம்னா விராட் கோலி வந்து 73 செஞ்சுரி அடிச்சிருக்காரு, எல்லா ஃபார்ம் கிரிக்கெட்டையும் சேர்த்து. சச்சின் வந்து ஃபஸ்ட்டில் வந்து 100 செஞ்சுரி அடித்து இன்னமும் வந்து சச்சின் டெண்டுல்கர் தான் ஃபஸ்ட்டு ஃபார்மில் இருக்கார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? ஹாரி ப்ரூக் ஹேஸ் வான் த ICC மென்ஸ் பிளேயர் ஆஃப் த மந்த் க்ரௌன் ஃபார் டிசம்பர் 2022. டிசம்பர் 2022க்கான ICC மென்ஸ் பிளேயர் அவார்டை வந்து ஹாரி ப்ரூக் அப்படின்றவர் வின் பண்ணியிருக்காரு. ஹீ இஸ் ஃப்ரம், இவர் எந்த ஊர்? ஆன்சர் இஸ் இங்கிலாந்து. நெக்ஸ்ட் பார்ப்போமா? ஹூ ஹாஸ் வான் த ICC உமன்ஸ் பிளேயர்? ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து மென்ஸ் பார்த்தோம். இந்த கொஸ்டின் வந்து உமன்ஸ் பிளேயர் ஆஃப் த மந்த் அவார்ட் ஃபார் டிசம்பர் 2022. உமன்ஸ் பிளேயர் ICC உமன்ஸ் பிளேயருக்கான டிசம்பர் மந்த்துக்கான அவார்டை வின் பண்ணது யார்? ஆஷ்லைக் கார்ட்னர், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஆஷ்லைக் கார்ட்னர் அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டினில், RBI has imposed a monetary penalty on 5 cooperative banks for non-compliance with varied central bank directions. The 5 cooperative banks are. RBI வந்து மானிட்டரி பெனால்ட்டி ஃபைன் கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னா RBI வந்து ஃபைன் வந்து இம்போஸ் பண்ணியிருக்காங்க. யாருக்குன்னா 5 கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்க்கு. எதுக்காகனா சென்ட்ரல் பேங்கோட டைரக்ஷனை வந்து பின்பற்றாததுனால. அந்த 5 கோஆப்ரேட்டிவ்ஸ் பேங்க் என்னென்னு பார்த்துருவோமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீ மகாயோகி லக்ஷ்மணம்மா கோஆப்ரேட்டிவ் பேங்க் எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்குது. ரெண்டாவது த ஆத்தூர் டவுன் கோஆப்ரேட்டிவ் பேங்க் தமிழ்நாட்டில் இருக்குது. மூணாவது வந்து கொண்டியா டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க். இந்த பேங்க் எங்கே இருக்குது? மகாராஷ்டிராவில் இருக்குது. ஷிர்பூர் பீப்புள்ஸ் கோஆப்ரேட்டிவ் பேங்க், இதுவும் மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. திருப்பதி அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க், இந்த பேங்க்கும் மகாராஷ்டிராவில் தான் இருக்குது.
நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? Renew Power has installed India's first 3x platform wind turbine generator in which city? Renew Power அப்படின்ற கம்பெனி இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியாவில் மொதல் தடவை 3x பிளாட்ஃபார்ம் விண்ட் டர்பைன் ஜென்ரேட்டரை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. எந்த சிட்டியில் அப்படின்னா கடாக். அது எங்கே இருக்குது? கடாக் வந்து கர்நாடகாவில் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்னால் என்ன யூஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திஸ் ப்ராஜெக்ட் வில் ப்ரொடியூஸ் எனஃப் எனர்ஜி டு பவர் ஓவர் 1 million households in India annually. இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்தியாவில் இருக்கிற 10 லட்சம் வீடுகளுக்கு தேவையான பவரை வந்து வருஷத்துக்கு கொடுக்கறதுக்கு எபிலிட்டி கொண்டது. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? The South Indian Bank has launched a MSME online portal providing instant online in principle approval of up to 1 crore. Who is the current MD and CEO of the bank? The South Indian Bank ரீசெண்டாக வந்து MSME ஆன்லைன் போர்ட்டலை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக 1 கோடி வரைக்கும் கிரெடிட்டை வந்து அப்ரூவல் பண்ணுறதுக்காக. சரிங்களா? இப்போ கரண்டாக இந்த பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓ யார்? முரளி ராமகிருஷ்ணன் தான் சவுத் இந்தியன் பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓ. இந்த பேங்கோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா திரிஷூர், கேரளாவில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? Axis Bank has signed a Memorandum of Understanding MOU with the Indian Institute of Science IISc Bengaluru to establish a center for DAS. ஆக்சிஸ் பேங்க் வந்து IISc இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூரு கூட ஒரு MOU ஒப்பந்தம் வந்து பண்ணியிருக்காங்க. அது எதுக்காகனா IISU பெங்களூரு இந்த இன்ஸ்டியூட்டில் சென்டர் வந்து நிறுவுறதுக்காக. என்னென்ன சென்டர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்சர் வந்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் கம்ப்யூட்டிங். இந்த 2 சென்டரை வந்து இந்த இன்ஸ்டியூட்டில் நிறுவுறதுக்காக ஆக்சிஸ் பேங்க் வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்ப்போமா? நெக்ஸ்ட் இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸ் எடுத்தோம். இந்த சீரீஸை வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக தொடங்கியிருக்கோம். இந்த சீரீஸில் வந்து உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குன்னா சொல்லுங்கள், இல்லை வேறு வந்து எதுவும் அப்டேட் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள். இப்போ இது கரண்ட் அஃபேர்ஸ் போக வந்து நம்ம வேறு எது டீச் பண்ணலாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் சம்மந்தமாகன்றதை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஃபர்தராக நம்ம வீடியோ கொடுக்கலாம். ஓகே கைஸ், தேங்க்யூ.